Hare Krishna to everyone. Warm welcome to today's RAJAVIDYA book reading session. நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா அத்தியாயம் சாப்டர் 7 பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः। नमो ओम विष्णु पदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान् विदं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा அனைவருக்கும். ஸோ நம்ம ராஜவித்யா புக் அதனோட 7வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். மாதாஜி நீங்கள் பகவத்கீதை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நிறைய ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயத்துலேருந்தும் கொஞ்சம் 18வது அத்தியாயத்துலேருந்து இருக்குது. 4வது அத்தியாயம் எடுத்து வச்சுக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யசோமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? எடுத்துட்டேன். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சாப்டரில் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ப்ராக்டிகல்ஸ் திங்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். அதுதான் இங்கே ஒரு சேலஞ்சிங் திங்ஸ் நம்ம லைஃப்பில். ஓகே. ஸோ நாலேஜ் ஆஸ் ஃபெய்த் இன் குரு அண்ட் சரண்டர் டு கிருஷ்ணா. ஓகேவா? ஸோ இந்த தலைப்பை பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ கடவுள் குரு மேலேயும் ஃபெய்த் வைக்கணும். அப்போ அந்த அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? கிருஷ்ணர்கிட்ட சரணடையணும். இதுக்கு என்ன தேவை? நமக்கு ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தை கடவுள் இந்த எண்ட் ஆஃப் தி செஷன்ல நமக்கு கொடுக்கணும். அதுதான் ஒரு மிக சிறந்த விஷயம். ஸோ 33வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? 4வது அத்தியாயத்துல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எடுக்கிறேன். ஸோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? யக்ஞத்தை பத்தி 33. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் திரவ்யமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞ பரந்தவ சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞான பரிசமாப்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா,
யக்னம் பண்றோம் இல்லைங்களா? யக்னத்துல வந்து 2 விதம் பல விதங்கள் இருக்கு. இங்க வந்து அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, சாக்ரிஃபைஸ் பெர்ஃபார்ம்ட் இன் நாலேஜ். ஞானத்தை வச்சு பண்ற யக்னமாவும் சரி, பௌதீக விஷயத்துல இருக்கிற யக்னமாவும் இருந்தாலும் சரி, எதா பண்ணாலும் கடைசியில அது எங்க போய் முடியணும்னு பாத்தீங்கன்னா, டிரான்சென்டென்டல் நாலேஜ், தெய்வீகமான ஞானத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அத பண்ணாதான் அதுதான் பெஸ்ட். ஓகேவா? நீ பண்ற ஞானத்துல பண்ற பரவாயில்ல. ஓகே. பட் இது எல்லாத்துலயும் விட சிறந்தது எதை போய் நோக்கி சேரணும் போகணுன்றதுலதான் அது இம்பார்ட்டன்ட். சோ இது பகவான் கிருஷ்ணரை நோக்கி போகணுன்றத சொல்றாங்க. சோ நம்ம எல்லாம் வந்து நம்ம கட்டுண்ட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதனால நம்ம எதுலால கவரப்பட்டிருக்கோம்னா அறியாமையில இருக்கிறோம். ஓகே. அறியாமையில இருக்கிறோன்றத சொல்றாங்க. சோ இங்க ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 நிலைகள் சொல்றாங்க இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதாவது திவ்யமான ஞானம் தானே. அது பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். அதாவது கடவுளை வந்து உருவமற்றவர் பிராமன், அப்புறம் பாத்தீங்கன்னா 4 கை ரூபம் உடையவர் பரமாத்மா, அப்புறம் வந்து பர்சனல் ஃபார்ம் இல்லையா? ஸோ அவர் வந்து பகவான் சொல்லிட்டு இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம கரெக்டா கிளியரா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன ஸ்டெப்புன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த சரீரம் அல்ல, நான் வந்து ஆத்மா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் என்னோட வாழ்க்கையோட குறிக்கோள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். சோ மறுபடியும் பாத்தீங்கன்னா 7.19 என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, த ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் எது வந்து நிலைத்த உண்மையான ஞானம் எதுன்னு சொன்ன, சரண்டர் டு கிருஷ்ணா, தட் இஸ் பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே. ஸோ இந்த ஞானவான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட போகணும் இல்லையா? முட்டாள்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடவுளை வந்து தேடி போக மாட்டாங்க இல்லையா? கடைசியில கிருஷ்ணர் வந்து கன்க்ளூஷன் என்ன சொல்றார் பகவத்கீதையில, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேக்கம் சரணம் ரஜ அகம் துவம் சர்வ பாப்பேபியோ. நீ என்ன எல்லா பாவங்களையும் எல்லாத்தையும் விட்டு என்கிட்ட சரணடை. என்ன பாவம் நீ பண்ணியிருந்தாலும் நான் உனக்கு மோக்ஷாமி மா சுச்சக, நான் உன்னை காப்பாத்துறேன், கவலைப்படாத, தைரியமா இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? சோ அது மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். இந்த கன்க்ளூஷன் ஆஃப் த பகவத்கீதையை நம்ம ஃபுல்லா படிச்சு என்ன தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து படிச்சா நமக்கு வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இங்க சொல்றாரு, நீ எல்லா காரியத்திலையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து சரணடைன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பிரம்ம சங்கீதையில கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம், சர்வ காரணம் சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் தான் சச்சித் ஆனந்த விக்கிரகா, அதாவது ஈஸ்வரக. அவர் அது அப்படின்னு என்ன அர்த்தம்னா சுப்ரீம் கண்ட்ரோலர், பரம கிருஷ்ணர். யார் அது? பரம்பொருளான பகவான் கிருஷ்ணர். சச்சித் ஆனந்த விக்கிரக, அதுதான் சச்சித் ஆனந்தம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது நாலேஜ், பிளிஸ்ஃபுல்னஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தம். இது எல்லாத்தையும் யார் கையில இருக்குன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட. அனாதிராதிர் கோவிந்தா, அதாவது இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்து இவர் இருக்கிறாரு. அப்போ பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லைன்ல சர்வ காரண காரணம், எல்லாத்துக்கும் முழு முதற் காரணமா இருக்கிறவர் அவர் தான் சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. சோ இந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட், சர்வ காரண காரணம் சொல்லிட்டு. ஓகே. சோ அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இந்த இடத்துல வந்து பிரபுபாதா ஒரு உதாரணம் கொடுக்குறாரு, எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னோட அப்பா அம்மா யாராவது கேட்டாங்கன்னா எங்க அப்பா பேரை சொல்லுவேன், அவங்களோட அப்பா அம்மா பேருன்னா என் தாத்தா பேரை சொல்லுவேன், அவங்களோட அப்பா அம்மாவுல என்னோட முத்தாத்தா பேரை பத்தி சொல்லுவேன் இல்லையா? அப்படி நம்ம தோண்டிட்டே போனோன்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எங்க இருந்து தோண்டினாங்கன்னு பாத்தீங்கன்னா அது கடைசியா பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்றாரு. எனக்கு மாத்திரம் இல்ல, உங்களுக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் சொல்றாரு. ஓகேவா? சோ அப்புறமா நம்ம கையில என்ன ஆசை இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இப்பயே கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை இல்லையா? இப்பயே நான் கடவுளை பார்த்துடணும்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு வந்து நமக்கு என்ன வேணும்? தகுதி வேணும் தானே? அதுக்கு தகுதி வேணும். அந்த தகுதிக்கு என்ன பண்ணிக்கணும் நான் பட் இன்னும் குவாலிஃபை ஆகல. நான் அதுக்கு என்ன பண்ணணும்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் பண்ணணும். எப்பவுமே சதா காலமும் கிருஷ்ணரை பத்தி கேட்டுட்டே இருக்கணும், நித்தியமா கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அப்ப கேட்க கேட்க எனக்கு என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணர் கிட்ட சங்கம் வருது. ஹரே கிருஷ்ணா. சத்தம் வருது மாதாஜி, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கிறீங்களா ப்ளீஸ்? தலை வலிக்குது எனக்கு ஏற்கனவே. ஸோ
தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ கடவுள்கிட்ட வந்து நமக்கு சங்கம் கிடைக்குது. யார் ஒருத்தன் வந்து கேட்டுட்டே இருக்கணும். அவன் வந்து என்ன ஆகுறான்னு பார்த்தா நாள் பட கிருஷ்ணருடைய சங்கம் கேட்குது, சங்கம் உருவாகுது. அப்போ அது பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவரை புரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்து நம்ம இருதயத்தில் இருக்கிற அஜ்ஞானம் போகுது. டிஸ்பெல்ஸ் த டார்க்னஸ் ஆஃப் இக்னோரன்ஸ் வித் லைட் ஆஃப் நாலேஜ். எப்படி வந்து ஒரு தீபம் எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வந்து வெளிச்சம் வருது இல்லையா, அது மாதிரி நம்ம மனசுல இருக்கிற அஜ்ஞானத்தை போயிடுது. கிருஷ்ணர் வந்து நம்ம இருதயத்துல உட்காந்துட்டு சைத்திய குருவா இருந்து நம்மள வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நம்ம இருதயத்துல காலம் காலமா இருக்கிற அழுக்குகள் எல்லாம் போயிடுது. அப்புறம் நமக்கு தெரியும் கிருஷ்ணர் வந்து எல்லாருடைய நண்பன், இஸ் எ ஸ்பெஷல் ஃப்ரெண்ட் ஃபார் இஸ் டிவோட்டிஸ்னு சொல்றாங்க. ஓகே, அப்புறம் இது மாதிரி இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்கள வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணர் வந்து நமக்கு ஆன்மீக குருவா இருந்தார் இல்லையா, அதுக்கடுத்து அவர் மேல இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகவுமே நம்ம வந்து என்ன ஆகுறோம் பார்த்தீங்கன்னா, புனித மனிதர்களா ஆகிடுறோம், யோகிகளா ஆகிடும், சாது ஹோலி மேனா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஆன்மீக குரு கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அடுத்த ஸ்லோகத்துல. அதாவது தத்விதி பிரணிபாதேன, எப்படி பரிப்பிரஷ்னேன சேவையா, நீ வந்து கேள்வி கேளு, பட் எப்படி கேள்வி கேட்கணும்னு பாத்தீங்கன்னா சம்மேசிவ்லி, அதாவது அடக்கத்துடன் கேட்கணும். ஓகேவா, அப்புறம் வேற என்ன பண்ணணும்னு கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, உபதேக்ஷாந்தி தே ஞானம் ஞானினா தத்துவ தர்ஷனக, நீ அவங்க கீழே அடக்கத்தோட கேள்வி கேட்டு சேவையை புரிஞ்சிட்டு கேள்வி கேட்டுனா அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஞானிஸ். ஓகே, ஞானிஸ் அவங்க கிட்ட இருக்கிற ஞானத்தை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவங்க என்ன உண்மையை கண்டறிஞ்சாங்கோ தத்துவ தர்ஷனக ஞானம், அதை வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த இடத்துல எது ஞானம் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத், பகவான் கிருஷ்ணர் அவங்க வந்து பார்த்தாங்க, உணர்ந்தாங்க, அதனால அவங்களால நமக்கு அதை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சரிப்பா, ஏனோ தானா ஒரு குருக்கிட்ட போய் நான் போக முடியுமான்னா இல்லை, நீ வந்து நான் கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, ஸோ அப்போ வந்து நான் இந்த ஞானத்தை யார் கையில போகணும், ஆன்மீக குரு, அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து சில பேர் வந்து கேள்வி கேட்கலாம், நான் ஏன் போகணும் குரு கையிலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு நல்ல டான்ஸரோ இல்லை பாடகரோ ஆகணும்னா நான் யார் கையில போவேன், டான்ஸ் கற்றுக் கொடுக்குறோம் கையிலையும் பாட்டு கற்றுக் கொடுக்குற டீச்சர் கையிலையும் போவேன் தானே. நான் வந்து இன்ஜினியர் ஆனோன்னா இன்ஜினியரிங் காலேஜ் போய் சேருவேன், இல்லை டாக்டர் ஆனோன்னா மெடிக்கல் காலேஜுக்கு போய் சேர்ந்து படிப்பேன் இல்லையா. அப்போதான் எனக்கு வந்து லைசன்ஸ் கிடைக்கும், நான் அப்போ வந்து இன்ஜினியராவோ டாக்டராவோ வேலை செய்ய முடியும். நான் சும்மானே எங்கள் வீட்டில் வந்து நான் நிறைய இன்ஜினியரிங் புக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு நான் படித்தேன், ஸோ நான் டாக்டர்னு சொன்னேன், என் கீழே யாராவது வருவாங்களா, வரமாட்டாங்க தானே. நான் அதுக்குன்னு போயிட்டு அந்த காலேஜில் போய் படிக்கணும், அப்போ ஒரு பட்டத்தை வாங்கிட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட டிகிரி ஒன்று கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு லைசன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க, அப்படி இருந்தால் தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும் இல்லையா. சாதாரண இந்த பௌதீக விஷயத்துக்கே இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்கும்போது பகவான் கிருஷ்ணர் கிட்ட போறதுக்கு ப்ராசஸ் இருக்கு. ஸோ அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பிரபுபாத உதாரணங்களை சொல்லி இந்த இடத்துல வந்து விவரிக்கிறார். ஓகே, ஸோ நம்மளும் வந்து ஆன்மீக கிட்ட குரு கையில போகணும், நம்ம இதை சீரியஸா எடுத்துட்டு பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் இதெல்லாம் பேசி சொல்றாரு, ஒரு நண்பனுக்கு சொல்றாரோ. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நண்பனா இருந்தார் இல்லையா, அப்போ வந்து சாதாரணமா கேள்வி எல்லாம் கேட்கிறாரு. அப்போ வந்து அவருக்கால வந்து பதில வந்து கண்டுபிடிக்க முடியல இல்லையா. ஆ அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, சரண்டர் ஆறாரு. சரண்டர் ஆகி சிஷ்யத்தே நான் இப்போ உங்களுடைய சீடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சிஷ்யத்தே தேகம் சாதிமாம் துவம் பிரபன்னம், எனக்கு வழி சொல்லுங்க, நான் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து சரணடைஞ்ச ஆத்மான் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைறேன். இந்த மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட சரணடையணும், அப்பதான் அந்த ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து கேள்வி கேட்கணும், நம்ம பார்த்தோம் எப்படி கேள்வி கேட்கணும், சப்மிசிவா கேள்வி கேட்கணுன்றத பார்த்தோம். அப்போ வந்து நம்ம எப்படி ஒரு ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பிள்ளைகள்ல வந்து நல்லா கேள்வி கேட்கும் இல்லையா. அப்போ வந்து அது ஸ்மார்ட் சைல்டு ஆகுது, அப்புறம் சீக்கிரமா லேர்ன் பண்ணிக்குது, அதுக்கு வந்து புத்தி வந்து நல்ல ஷார்ப் இன்டெலிஜென்சி இருக்கு இல்லையா. அப்போ வந்து என்ன ஆகுது, அது மாதிரி நம்மளும் போயிட்டு ஆன்மீக குருக்கிட்ட போயிட்டு சேலஞ்சிங்கா கேட்கக்கூடாது கொஷின், பரிப்பிரஷ்னேனா அப்படி கேட்கணும். ஓகே, சேவை பாவனையில கேட்கணும். அப்படி கேட்டாதான் அவரும் சொல்லுவாரு, நம்மளும் நம்மளுடைய கோலை போயிட்டு ரீச் பண்ணுவோம். ஓகேவா, அதுக்கு ஒன்று உதாரணம் இங்க வந்து பிரபுபாதா என்ன கொடுக்குறாருன்னு, நம்ம தங்கம் வாங்குற கடையில போயிட்டு என்ன கேட்குறோம்,
நமக்கெல்லாம் வந்து தங்கம் பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பேசுறதுல வச்சு அவங்க அத கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு டைமண்ட் குடுங்கன்னு அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு முட்டாள் பையன் வந்திருக்கிறான், இவனை நல்லா டோப்பி போட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்மள காஸ்ட்லியா நம்ம கையில காஸ்ட்லின்னு சொல்லிட்டு நிறைய காசு வாங்கிப்பாங்க இல்லையா? ஸோ இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து we first have to become little intelligent for it is not possible to make spiritual progress otherwise. ஸோ இது மாதிரி ஒண்ணுமே தெரியாம போனா ஏமாந்துட்டு வருவோம் இல்லையா? அதுக்கு போறதுக்கு முன்னாடி டைமண்ட் என்ன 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 மாதிரி இருக்கும், என்ன ரேட்ல இருக்கும், அதுல வெரைட்டிஸ் என்ன அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு போனா நம்ம ஏமாற மாட்டோம் இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து இந்த கிருஷ்ண பிரக்ஞைக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பார்க்குறோம், நம்மளுடைய கோல் என்ன, நம்ம எதை தேடி பார்க்குறோம் அப்படின்றதுக்கு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்புறம் குரு கிட்ட போய் போய் கேள்விகள் கேட்க கேட்க நம்ம வந்து ஞானம் வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் வேதாந்த சூத்திரத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அததோ பிரம்ம ஜிஜ்னாசுன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் வந்து என்ன அத்தன்ற வார்த்தைக்கு தட் ஒன் ஹூ இஸ் இன்டெலிஜென்ட், அறிவுள்ளவன். அப்போ வந்து இந்த அறிவுள்ளவன் என்ன தெரிஞ்சுக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலைக்கு வரான். அவன் வந்து இந்த பௌதிக விஷயத்துல வந்து வெறுமைகள் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் வந்து கேள்விகளை ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஆஹ் குரு கிட்ட இருந்து கேட்கணும். அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த அவனுடைய அஜ்ஞானம் போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அஜ்ஞானம் போய் அவர் வந்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, அப்சல்யூட் ட்ரூத் பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. நானினாஸ் தத்துவ தர்ஷினக, அவனுக்கு என்ன வேணுமோ அந்த கிருஷ்ண தத்துவத்தை வந்து அவன் தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க, 7.3. மாதாஜி. हरे कृष्ण माताजी। मनुष्याणां सहस्रेय कश्चित् यदति सिन्धय यततामपि सिद्धानां कश्चिन्मां वेत्ति कश्चिन्नां वेत्ति तामतः மாம் வேதி தத்வதக. ஹரே கிருஷ்ணா वेदि மாதாஜி. तत्त्वतः कश्चिन्नां वेत्ति तत्त्वतः। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா இது நம்ம நேற்று கூட பார்த்தோம், நம்ம பகவத்கீதை கிளாஸ்ல 1000 ஜனங்க வந்து ஆரம்பத்தில் எப்படி ஒரு மாரத்தான் ரேஸ்ல இருக்கிறாங்க இல்லையா, கடைசியில் ஒருத்தர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவாங்க இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் பிரயத்தனம் பண்ணுவாங்க. பட் கடைசியில் யார் வந்து வின் ஆறாங்க, யாரோ ஒருத்தங்க தான், ஹார்ட்லி ஒன் நோஸ் மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது யாராவது கடவுளை புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன பார்த்தோம், யக்னங்கள் பண்ணாங்கன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து எதனால கடவுளை ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி பை டிவோஷனல் சர்வீஸ், பக்தி யோகம் மூலமா தான் கடவுளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருந்தாதான் பக்தியை வச்சுதான் நம்ம எங்க போக முடியும், கடவுளுடைய திருநாட்டையே சேர முடியும். அதுதான் சொல்றாங்க, பக்தியாமாம் அபிஜானந்தி யாவான் யஷ் சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ நத்வா விஷயத்தே தத் அனந்தரம். ஸோ அதை அவர்கிட்ட போகணுன்னா நம்ம பக்தி யோகத்தை தெரிஞ்சுக்கணும். பக்தி யோகம் பண்ணாம அவர்கிட்ட போக முடியாதுன்றதை இந்த இடத்துல சொல்றாரு. இந்த பக்தி யோகம்ன்றது வந்து ரொம்ப ஈஸியானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இருந்தால் தான் நமக்கு இப்போ வந்து ட்ரெயின்லயோ பஸ்லயோ போகணுன்னா ஒரு டிக்கெட் வேணும் இல்லை, சினிமாவுக்கு போகணுன்னா டிக்கெட்டு காமிச்சா தானே உள்ள விடுறாங்க பார்க்லலாம். அது மாதிரி இந்த என்ட்ரி டிக்கெட் என்னன்னா இந்த பக்தி. அப்புறம் வந்து நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து என்ன ஆகுது, பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே வரும். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாம் நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்ட்ல இதெல்லாம் ஆகும். பட் நம்ம என்ன பண்றோம், நினைக்க மாட்டோம். நம்மளுக்கு வந்து எங்க வரும் சந்தேகம், கடவுள் மேல சந்தேகம் வரும் இல்லையா? ஒரு செகண்ட்ல நம்ம எல்லாரும், பிரபுபாத் எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு இந்த பதங்கள் பாத்தீங்கன்னா, ஒரு செகண்ட்ல நினைச்சா நம்ம கிருஷ்ண கான்சியஸா போயிடுவோமா, பட் நமக்கு எங்க வரும்னா இங்கதான் சந்தேகம் வருமா. எந்த இடத்துலயும் வந்து சந்தேகம் வராதான். கிருஷ்ணர் என்ன நிஜமான கடவுளா, அவர் தான் சுப்ரீமா, அப்படி இப்படி இல்லாத சந்தேகங்கள் வருமா. ஸோ அதுக்கு தான் வந்து நீ இந்த சந்தேகத்திலிருந்து வெளியே வரணும்னு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போய் சேர்ந்து உன் மனசுல இருக்க எல்லா சந்தேகங்களை தீக்கிட்டு நீ பக்தியில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு ஒண்ணு சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, எப்படி ஒரு பொருள் வந்து நெருப்பிட கான்டாக்ட் ஆச்சுன்னா அது என்ன, அது எல்லாமே பஸ்மமா ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ற, என்ன மாதிரி ஆள்
ஞானம் உடையவர்கள் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை தெரியும். அவங்க கிட்ட போன நம்மளுடைய அஜ்ஞானங்கள்லாம் வந்து என்ன ஆகுது, விலகிடுது. ஓகேவா? ஸோ இத ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா, படிங்க மாதாஜி. यज्ञज्ञानत्व न पुनर्मोहम् एवं यस्यसि पाण्डव येन भूतानि अशेषाणि द्राक्ष्यासि आत्मनि अधो बायि अभिषेद असि पापे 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 भया सर्वे सर्वभ्या पाप कीर्तமாக सर्वं ஞான प्लवेन इव விரிஜினாம் சந்தரிஷ்யசி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஞானம் எதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது வந்து 4வது அத்தியாயத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க போய் இந்த ரியல் நாலேஜ்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அது யார்கிட்ட இருந்து? தன்னை உணர்ந்த ஆத்மா கிட்ட இருந்து. அது யார் தன்னை உணர்ந்த ஆத்மான்னா தூய பக்தர்கள், நம்ம ஆச்சாரியர்கள், குரு சீட பரம்பரையில வந்து இருந்த ஆச்சாரியர்கள். ஓகேவா? அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகும், மறுபடியும் கீழே விழமாட்டோம் பண்றத சொல்றாங்க. ஏன்னா அவங்க எல்லார்கிட்டயும் என்ன பாக்குறாங்க, you will see that all living entities are a part of supreme பண்டித சமதர்ஷினகன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்டேஜ்ல நம்ம போயிடுவோம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், இது எனது, அது உனது, நீங்க அவங்க அப்படிலாம் பிரிச்சே பார்க்க மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த நிலைக்கு வந்துட்டு நம்ம வந்து கடவுளை வந்து போய் சேர்றது ஈஸின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருந்தாதான் இந்த பிறவி பெருங்கடலை வந்து நம்ம நீந்த முடியும், ஏபிள் டு கிராஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம வேலைகளை பத்தி சொல்றாங்க. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்விளைகள் இருக்கு இல்லையா? ஆல் ஆக்ஷன்ஸ் ஆஸ் ரியாக்ஷன்ஸ். அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம என்ன வேலை செஞ்சாலும் இந்த கர்மல வந்து நம்ம சம்பந்தப்படுறோம், பாண்டேஜ் ஆயிடுறோம். அதே வந்து கிருஷ்ண கான்சியஸ் சோல செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அந்த பந்தம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத இந்த நம்ம படிச்ச ஸ்லோகத்துல சர்வ கர்மாணி, அதாவது என்ன, நல்ல செயலும் சரி, கர்மான செயல் கெட்ட செயலா இருந்தாலும் சரி, அதை குறிக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. நமக்கு வந்து முக்தி வேணும்னா நம்ம டிட்டர்மைண்டா இருக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும், அக்கர்மா பண்ணணும்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஏன் இந்த அட்டாச்மெண்ட் வருதுன்னா, நம்ம இன்னும் வந்து எந்த குணத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தமஸ்லயும் வந்து ரஜஸ்லயும் இருந்துட்டு இருக்கிறோம். அதனால வந்து நம்ம வந்து மாத்தி மாத்தி நல்ல செயல் தீய செயல் அப்படி செஞ்சுட்டே இருக்கிறோம். இது தேவையே இல்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அக்கர்மாவை பண்ணணும். நம்ம நல்ல செயல் செஞ்சா நல்ல குடும்பத்துல பிறப்போம், கெட்ட செயல் செஞ்சா ஆன்மீக அனிமலா பிறப்போம், அதாவது மிருகங்களா பிறப்போம். கிருஷ்ண உணர்வுல செஞ்சா கோலக்கல விருந்தாத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு, மெயினா யூ கெட் அவுட் ஆஃப் த சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத், சம்சாரா, அதுல இருந்து வெளியே வரணும்னு என்ன பண்ணணும், யூ டூ பக்தி, கிருஷ்ண பக்தியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அப்படி பண்றதுனால நமக்கு என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, நாலேஜ் வந்ததுனால நம்ம அந்த பௌத்திக பந்தத்துல இருந்து இது சந்தோஷம் கொடுக்கக்கூடியது, இது துன்பத்தை கொடுக்கக்கூடியதுன்ற நிலையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயத்த உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு பன்றியோ சரி நாயோ சரி பாத்தீங்கன்னா அதெல்லாம் குருட்டாம் போக்குல தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டே போகுது. நம்மள மாதிரி எல்லாம் இல்ல இல்லையா? நம்ம வீடை கட்டி இந்த இடத்துல வந்து அக்னி மூலை, கிச்சன் இருக்கணும், வாயு மூலை, அதெல்லாம் பார்த்து பார்த்து வாழ்றோம். அப்ப கூட நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா? இல்ல தானே, கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறோம். பட் இந்த நாய் இந்த பன்றி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்குது இல்லையா? அதுக்கெல்லாம் தெரியுதா? அது அஜ்ஞானத்துல இருக்கு இல்லையா? நம்ம வந்து ஞானத்தோட பிறந்திருந்த மனிதர்கள் அல்லவா? சோ அதுக்கும் இதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நம்ம வந்து மாயையால கவரப்பட்டு உருவத்துல வந்து மனுஷனா இருக்கும், செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா மிருகங்களா இருக்கு இல்லையா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இது சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அவன் என்ன பண்ணுவான், ஒரு மனுஷனை எடுத்துக்கலாம், காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு வரான் டீசென்ட் ஆபீஸ்ல, அப்புறம் சாயங்காலம் அடிச்சுட்டு கிளப்புக்கு போயிட்டு குடிச்சிட்டு எங்க விழுந்து கிடப்பா, தெருல விழுந்து கிடப்பான். அதுதான் உண்மையான சந்தோஷமா?
அடுத்த நாள் அதனால வரக்கூடிய தலைவலி அதெல்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம இன்னும் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து அறியாமல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும், நம்ம நிலைமை என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். இதுதான் இங்க இடத்துல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்வர்டா இருக்கும், ஆக்வர்ட் டு நாலேஜ். நம்ம தெரிஞ்சுக்கல இன்னும். நான் என்ன நினைச்சிருக்கோம், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் சுதந்திரமா இருக்கணும். பட் ஆக்சுவலி சந்தோஷமா இருக்கிறோமா? இல்லை. முழு சுதந்திரத்தோட இருக்கிறோமா? இல்லை. எனக்கு வந்து சாகணும்னு ஆசை இல்லை, பட் சாகு வராம இருக்குதா? எனக்கு வயசாகணும்னு ஆசை இல்லை, பட் வெள்ளை முடியெல்லாம் வந்துருச்சு. அப்போ வந்து எனக்கு இது ஆசை இல்லை, பட் எல்லாமே வந்துட்டு இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் தான் பெரிய பிரச்சனை. திஸ் ஆர் த மேஜர் ப்ராப்ளம்ஸ் ஆஃப் ஹியூமன் எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது பர்த், ஓல்டேஜ், டிசீஸ், டெத். பட் இதெல்லாம் நம்ம விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், சின்ன சின்ன விஷயத்த வந்து பம்பளமா பெருசா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். அதுவும் இங்க பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, நம்ம எக்கனாமிக்கலா உழைக்கிறதுக்கு எத்தனை நாள் எத்தனை வருஷம் வரைக்கும் உழைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா 60 வயசு இல்லையா? நல்லா செட்டில் ஆகணும்னா 60 வயசு வரையும் நம்ம உழைச்சிடுறோம். நம்ம வாழ்க்கை 100 வயசு வரையும் இருக்கா இல்லையான்றதுக்குள்ள அது முடிஞ்சிருது. நம்ம சேர்த்து வச்ச பல்லாயிரம் மில்லியன் டாலர்ஸ், இங்க பிரபுபாதா எவ்வளவு அளவுக்கு சொல்றாரு பாருங்க, இந்த மில்லியன் டாலர்ஸ்ல இங்கேயே விட்டு போயிடுறோம் இல்லையா? அதனால வந்து இங்க வந்து நம்ம இந்த இருக்கிற யுத்த காலத்துல வந்து நம்ம தோத்து போயிடுறோம், இந்த மாயைக்குள்ள இருக்கிற யுத்தத்துல வந்து தோத்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீடம் இருக்கு. நமக்கு எல்லாரும் இந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தை ஃபுல்லா அண்ணாத்தை ஃபுல்லா ஊர் சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் ஃப்ரீடம் இருக்கு இல்லையா? பட் இந்த பகவத்கீதையில என்ன சொல்றாங்கன்னா சர்வகதகா. மற்ற சவுண்ட் வருது, மியூட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ சர்வகதகா அப்படின்னா என்ன? வி ஹாவ் தி எபிலிட்டி டு கோ வேர் எவர் வி லைக்ஸ் இல்லையா? அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த சித்த லோகா கந்தர்வ லோகத்தில் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏரோப்ளேன் மாதிரி வச்சுட்டு எங்க வேணும்னாலும் தெரிஞ்சிட்டு இருப்பாங்களாம். ஓகேவா? ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த பௌதிக விஷயத்துலேருந்து வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஹாப்பியாக இருப்போம். பட் நமக்கு வந்து அது ஹாப்பினஸ்ஸே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வந்து ஆன்மான்றது தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா சச்சித் ஆனந்தத்துக்கிட்ட இருந்து வந்திருக்குது. அதனோட இயல்பே ஆனந்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் நம்ம அதெல்லாம் யோசிக்காம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் அதை கண்டுபிடிக்கிறேன், இதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் ஷிப்பு, மெட்டீரியல் சயின்ஸ்ல வந்து அட்வான்ஸ் ஆகுறது, அப்படி அதை தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் லோகத்தில் இருக்கவங்கலாம் காசே கொடுக்காம ஏரோப்ளேன்ல போறாங்க. நம்மெல்லாம் வந்து என்ன பண்றோம், காசு கொடுத்தாதான் ஏரோப்ளேன்ல போக முடியும். ஆமா தானே? அதை சொல்றாரு கடவுள். ஓகே, ஸோ நீங்க இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி படிக்கிறீங்களா? புஷ்பா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. படிங்க மாதாஜி, படிங்க. ஞானநேய சத்தார்சம் பவித்ரம் த வித்யாதி தத் ஸ்வயம் யோகா சம்சித்தः காலேன மணி விந்தாதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உண்மையான விஷயம் இருக்கு. ஓகேவா? நத்திங் டு சப்ளைம் அண்ட் பியூர் ஆஸ் டிரான்ஸ்டன்டல். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திவ்யமான ஞானம். அது எப்படின்னா ரொம்ப பரிசுத்தமான ஞானமா. ஓகேவா? இந்த நாலேஜ் இஸ் அ மெச்சூர் ஃப்ரூட் ஆஃப் ஆர் மிஸ்டிசம். எல்லா யோகிகளுடைய மெச்சூர்டு ஃப்ரூட்னு சொல்லுவோம்ல, பழங்கள். அதாவது பாகவதம் கீதையும் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அமல புராணம்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து அது ஒரு பழத்துக்கோ ஒரு நெக்டேரியன் ஃப்ரூட் ஜூஸுக்கு கம்பேர் பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஞானம்ன்றது ஒருத்தருடைய யோகிகளுடைய பலன். யோகிகள் வந்து பார்த்தீங்கன்னா தவம் பண்ணி கடவுளுக்கு பக்தி பண்ணி கிடைச்சிருக்க பலன்கள் வந்து தான் இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ். இது எப்படி ஒருத்தன் அடையணும்னு பார்த்தீங்கன்னா by practicing the டிவோஷனல் சர்வீஸ். நம்ம அதை வந்து பக்தி பண்ற கிருஷ்ணன் மேல பக்தி பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஞானம் வேணும், அப்புறம் காலம் வேணும் இல்லையா? அது பண்ண பண்ண காலப்போக்கில் நமக்கு அது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த நாலேஜை பத்தி என்ன அந்த நாலேஜ்னு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் அப்போ வந்து நம்ம உண்மையான விஷயம் என்னன்னா நான் கடவுளுடைய அங்கத்துணுக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் பியூரஸ்ட் நாலேஜ், வேற எதுவுமே இல்லை. நம்ம எல்லாரும் நம்ம என்ன ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம், நமக்குன்னு ஒரு பேர் இருக்கு, நமக்கு ஒரு டிகிரி இருக்கு,
இவங்களுடைய பொண்ணு பையன் சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கோம். பட் அது வந்து உண்மை இல்லை, அது வந்து தற்காலிகமானது. பட் வந்து நம்ம எல்லாருமே கடவுளுடைய பசங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் நிஜமான நாலேஜ். ஓகே, ஸோ நமக்கு இதில் வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு டிஃபெக்ட் இருக்கு. ஓகேவா? ஸோ டிஃபெக்ட் இருக்குது. நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மான்றதை இங்கே சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது அகம் பிரம்மாசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ரியலைஸ் பண்ணணும். அதுதான் டார்கெட். ஐ எம் நாட் த மேட்டர் பட் த ஸ்பிரிட்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ வேற யாராவது ட்ரை பண்றீங்களா ஸ்லோகமா வாசிக்கிறதுக்கு? வாசிக்காதவங்க வாசிக்கிறீங்களா? சொல்லட்டுமா மாதாஜி? மாதாஜி படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ब्रह्मभूता प्रसन्नात्मा न सोचति न कांक्षति समः सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते परम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து அவன் வந்து எதுக்குமே வந்து கலங்குறது இல்லை. துக்கம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எதுக்கும் புலம்புறது இல்லை. ஏன்னா அவன் எந்த நிலையில இருக்கான்னு பாத்தீங்கன்னா டிரான்சிடென்ட்லி சுச்சுவேட்டட். அவன் வந்து சுப்ரீம் பிரம்மனை உணர்ந்துட்டான். அப்போ அவனுக்கு என்ன இருக்குன்னா எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதெல்லாம் யாரால அடைய முடியும்னா, யார் வந்து கலங்கமற்ற பக்தி தொண்டை வந்து பண்றாங்களோ அவங்க வந்து இதை அடையிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சம சர்வேஷு பூதேஷு, அவர் வந்து எல்லா உயிரினங்களுக்கும் வந்து சமமா தான் இருக்காரு, பேத பாவனை இல்லைன்னு சொல்றார். நம்ம கிட்டதான் அவரை அப்ரோச் பண்ற டீலிங்ல வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இந்த பிரம்ம பூதா ஸ்டேஜ்ல வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த பிரம்ம பூதா ஸ்டேஜ்ல வந்து நான் இதுக்கும் இந்த பௌதிக விஷயத்துக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறான். அவன் வந்து நான் வந்து ஆத்மான்னு நினைக்கிறான். நான் இன்னும் வந்து இந்த பௌதிக உடம்பு இல்லைன்னு நினைக்கிறான். ஸோ அந்த நிலைமைக்கு போனோடனே அவன் என்ன ஆகிறான்? பிரசாந்தமா ஆகுறான். பிரம்ம பூதா ஸ்டேஜ் அப்புறம் வந்து பிரசாந்தமா சந்தோஷமா இருக்கான். அப்போ வந்து எந்த மன வருத்தமும் இருக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா he may rise very high in the sky. ஓகே, ஸோ அப்போ வந்து இந்த ஸ்டேஜோட நம்ம நிக்க கூடாது. அதுக்கு அடுத்தது ஒன்று ஸ்டேஜ் இருக்கு. அது என்னன்னா ஷெல்டர் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். இதெல்லாம் பண்ணான் கரெக்ட். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அவன் என்ன பாத்தீங்கன்னா, சரி நான் பிரசன்ன ஆத்மா சந்தோஷமா இருக்கிறேன் அங்க இங்க தெரிஞ்சுட்டு தான் டப்புன்னு வந்து கீழே விழுவான் இல்லையா? ஒரு இடத்த பிடிச்சுக்கணும் இல்லையா? அதுதான் வந்து ஷெல்டர் ஆஃப் லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து அவன் தஞ்சம் எடுத்துக்கணும். இல்லைன்னா டம்முன்னு மறுபடியும் கீழே விழுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? நம்மளெல்லாம் வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாம் வந்து குறும்பு பசங்களா இருக்கணுமா. குழந்தைன்னா குறும்புத்தனம் பண்ணும் இல்லையா? பண்ணாதான் குழந்தை. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், நேக்கா பெரியவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பாண்ட இருக்கிறோம், அந்த குழந்தை வந்து கத்தி எடுத்துச்சுன்னு வச்சுக்கோம், விட்டுடுவோமா? அது கையில இருந்து பிடுங்குவோம் இல்லையா, வாங்குவோம். அது என்ன பண்ணுவோம், கட்டியா பிடிச்சிக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், வேற ஏதாவது ஒரு பொம்மையை கொடுத்துட்டு திசை திருப்பி இதை வாங்கிடுவோம். இது எல்லாரும் பண்ணியிருக்கோம் தானே? அது மாதிரிதான் இங்க பிரபுபாதா என்ன சொல்றாரு, நம்ம எல்லாருமே வந்து மிஸ்சிவஸ் சைல்டா தான் இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் அட்டென்ஷனை வந்து யார் மேல திருப்பணும், வி ஆர் லைக், இங்க கொடுத்துருக்காரு பாருங்க எக்ஸாக்ட் லைன்ஸ், வி ஆர் லைக் மிஸ்சிவஸ் சில்ட்ரன். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணோம், குறும்புத்தனம் இருந்தாலும் சரி, அடம் இருந்தாலும் சரி, நம்ம ஆன்மீகல வந்து நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வயசு வரையும் தான் வந்து சம்சாரத்தில் ஈடுபடுவாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் வந்து சந்நியாசம் எடுத்துட்டு கடவுள் மேல தவம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? அப்போ வந்து இந்த சில பேர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் எல்லாம் மருத்துவமனைகள்லாம் கட்டி ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வந்து தொண்டு செய்வாங்க. அது ஒரு விதத்துல நல்லது. பட் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டின்னா நம்ம என்ன பண்ணணும், கடவுள் மேல பக்தி பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ பக்தி பண்ண பண்ண என்ன ஆகுது, ஞானம் வருது, அறிவு வருது நமக்கு. அப்போ வந்து என்ன ஆகும், அந்த பந்தத்துல இருந்து விடுபடுவோம். அதுக்கு மெயினா என்ன வரணும், ஃபெய்த். ஃபெய்த்தை பத்தி இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. श्रद्धावालभते ज्ञानं तत्परः संयन्त्र त्रियः ज्ञानं लभवा
परम संति अज्रीनेनाधिगच्छति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு ரெண்டு விஷயத்த சொல்லலாம். ஒருத்தன் நம்பிக்கையோட இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல முன்னேறுவான். அதே வந்து அவனுக்கு நம்பிக்கை இல்லை, யாருக்காவது ஒருத்தங்க நம்பிக்கை இல்லைன்னா கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா. அதுக்கு வந்து பிரபுபாதா இங்க வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. நம்ம ஏரோப்ளைனை போறதுக்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கேரண்டி அவன் வந்து பத்திரமா எடுத்துட்டு போய் விடுவான்னு சொல்லிட்டு நம்ம போய் ஏறி கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிறோம். ஏன்பா உன்னோட லைசன்ஸ் காமி, நீ எத்தனை உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் காமின்னு என்னைக்காவது யார்கிட்டயாவது கேட்டிருக்கோமா? ஒன்றும் இல்லை, வாயா முடிட்டு டப்புன்னு காசு கொடுத்துட்டு போய் உட்காந்துப்போம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி, ஆமா இல்லையா? மாதாஜி. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரணத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் கிட்ட இந்த ஃபிஷன் இந்த எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு பாருங்க. யாராவது என்னப்பா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்க, எந்த காலேஜ்ல படித்த, எத்தனை வருஷம் அனுபவம், அதெல்லாம் கேட்குறோமா? ஒன்றும் இல்லை, அவர் கையில போயிட்டு நம்ம உடம்ப தொந்தரவு சொல்றோம், அவர் கொடுக்குற மருந்தோடைய சாப்பிட்றோம் இல்லையா? இதெல்லாம் என்ன? நம்பிக்கை பேசிஸ்ல. இதெல்லாம் இங்கெல்லாம் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். பட் எங்க வந்து நம்ம வந்து நம்பிக்கை வைக்க மாட்டேன்றோம்? பகவான் கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்க மாட்டேன்றோம். when we attain the stage of wisdom, இது ஞானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எதுல போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா பரம் சாந்தி, தட் இஸ் சுப்ரீம் பீஸ்ல போய் முடியுது. ஸோ கிருஷ்ணர் தான் பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷான்னு சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவர் வந்து எல்லா புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றார். கிருஷ்ணா இண்டிகேட்ஸ் தென் when one control the senses, faith comes in the near future. அச்சிரேன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து அவனுக்கு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா அவனை மாதிரி சந்தோஷமா இந்த உலகத்துல இருக்கவன் வேற யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இஸ் த ஹாப்பியஸ்ட் பர்சன் இந்த வேர்ல்டு. அவர் எதுக்குமே கவலைப்பட மாட்டார். நம்ம பிரபுபாதாவோட முகம் என்னைக்காவது கவலையோடு இருக்கிறத நம்ம எங்கேயாவது பார்த்துருக்குறோமா? ஒண்ணுமே இல்லாத போன ஒரு 35 ரூபாயில போனாரா, 40 ரூபாயில போனாரா? 65 ரூபாயா 69 கொண்டு விட மாட்டோம். இல்ல 40 ரூபாய் 40 ரூபா 40 ரூபாய் 40 ரூபாய் போனார் இல்லையா? 40 ரூபாயில போனாரு. எத்தனை கோயில் கட்டிட்டு வந்தாரு மறுபடியும்? 108 108 கோயில கட்டினார். அவர் முகத்துல என்னைக்காவது கலங்கத்தை பார்த்திருக்கீங்களா? அவர் எல்லாத்தையும் சந்தோஷமா தானே இருக்காரு இல்லையா? அதுதான் செல்ஃப் ரியலைஸ், தன்னை உணர்ந்த ஆத்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்றார். ஓகே, வி மஸ்ட் சர்ச் அவுட் அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இன் ஹூம் வி கேன் ஹேவ் ஃபெய்த். ஓகேவா? யாரும் இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது, நம்மளா வந்து செலக்ட் பண்ணிக்கணும், எனக்கு இவங்க வந்து என்னோட ஆன்மீக குருவா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து எவன் ஒருத்தர் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து பசிக்கிற சமயத்துல ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்து நம்ம எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருப்போம் இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணருடைய சங்கம் கிடைச்சிச்சுன்னா அந்த அவ்வளவு அளவுக்கு சந்தோஷம் திருப்தி இருக்குமா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற ஒருத்தங்க படிங்க மாதாஜி. आजना शास्त्र अदादानश्च संसम्यात्मा विनश्यति नयं लोके अस्ति न पारो न सुखं संशयात्मनः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இக்னோரன்ஸ், அதாவது நம்பிக்கை இல்லாதவன், அறியாமல் இருக்கிறவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எங்க இருக்கும் சந்தேகம் பார்த்தீங்கன்னா நம்ம வேதங்கள் மேல சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் இருக்கிறதுனால அவன் என்னைக்குமே நம்பிக்கை இல்லாம இருப்பான், சந்தோஷம் இல்லாம இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் மறுபடியும் வந்து பிறப்பான்றதும் இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, ஸோ பேசிக்கா இங்க என்ன சொல்றாங்க? நம்பிக்கை கிருஷ்ணர் மேல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நம்பிக்கை வச்சுட்டு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லிட்டு கொடுத்துட்டு போன பாதைசோட பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாரு. யார் யாரு? சங்கராச்சாரியார், ராமானுஜர் ஆச்சாரியார், சைத்தன்ய மகாபிரபு, இவங்க செஞ்ச வேலைகளை நம்மளும் செய்யணும். அவங்க என்ன பண்ணாங்க? சாண்டிங் பண்ணாங்க. அப்புறம் அந்த இதும் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இது மாதிரி தேடுதல் எங்க தேடணும்? வி சர்ச் அவுட் ஃபார் அப்சல்யூட் ட்ரூத். அப்புறம் கடவுள்கிட்ட சரணடையணும். அப்போ இருக்கிற டவுட் எல்லாம் தீர்ந்துடும் இல்லையா? ஸ்பிரிச்சுவல் சால்வேஷன் நமக்கு கிடைக்குது. பட் எல்லாருக்கும் வந்து கடவுளை பார்க்கணும்னு ஆசை, பட் எப்படி பார்க்கணும்னு தான் தெரியல இல்லையா? அதுக்கு வந்து அவன் ஃபர்ஸ்ட் அது தெரியல. அதனால அவன் என்ன பண்ணணும்? இந்த பெர்ஃபெக்ட் நாலேஜ் அட்டைன் பண்ணணும்னு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க இல்லையா? தத்விதி பிரணிபாத்தேன, குரு கிட்ட போயிட்டு கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல வந்து சிம்பிளா கொடுத்துருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. என்ன ரெக்கமெண்ட் பண்றாருன்னு பாருங்க. கிப விப்ரா கிப நயஷி சூத்ரகேனே நயா. அதாவது என்ன சொல்றாரு? நீ பிராமணனா இரு, சூத்ரனா இரு, சன்னியாசியா இரு, இல்ல கிரகஸ்தனா இரு, எதுவா இருந்தாலும் இரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையவே இல்லை. இஃப் ஹி நோஸ் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, ஹி இஸ் எ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னு சொல்றார்.
ஓகேவா? நீ எங்கேயாவது போயிட்டு ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா அது எது? பகவத்கீதா இஸ் சயின்ஸ் இல்லையா? அது வந்து ஸ்டோரி இல்ல, ஸ்டோரி புக் இல்ல. ஓகே, இட் இஸ் எ சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதை தெரிஞ்சுக்கிட்டாவே நீ யாரு? போனஃபைடு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருன்னு அப்படின்னு சொல்ற. நீ எந்த மதமா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, நாயை உண்டும் சண்டாளரா இருக்கணும், இல்ல ஒரு ராமனாரா இருக்கு, எதுவா இருந்தாலும் சரி, உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ தான் பெஸ்ட்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அப்போ வந்து ஆஹ் நீ என்ன பண்ணலாம், வேற ஒருத்தவங்களுக்கு இதை கொடுக்கலாம்னு சொல்ற. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது நம்ம யாராவது கேள்வி கேட்குறோமா, நீ இந்துவா கிறிஸ்டினா பிராமணான்னு சொல்லிட்டு கேட்குறோமா? இல்ல மாதாஜி. யாஸ் குவாலிஃபிகேஷன். யாரா இருந்தாலும் என்ன, அவருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கு. அவர்கிட்ட சும்மா போய் சரண்டர் ஆயிட்டு கடவுளே டாக்டர் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, நான் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு கேட்கிறோம் இல்லையா? பிரபுபாத பாருங்க எவ்வளவு அளவுக்கு யோசிச்சு எவ்வளவு அளவுக்கெல்லாம் வந்து நமக்கோசம் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து நீ பிராமணனா, சூத்ரனா, அமெரிக்கனா, இந்தியனா, எதை பத்தியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். அவரும் கேட்கறது இல்ல. நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக குரு கிட்ட போயிட்டு நம்ம வந்து தஞ்சம் அடையணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ தஞ்சம் அடைந்தா கிருஷ்ணா இஸ் அல்டிமேட் கோல் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ். கிருஷ்ணா வி ஸ்பீக் ஆஃப் கிருஷ்ணா வி ரெஃபர் டு காட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பல பெயர்கள் இருக்கு, பட் கிருஷ்ணர் பெயர் தான் வந்து சுப்ரீம் அக்கார்டிங் டு வேதிக் நாலேஜ்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு இந்த நாம சங்கீதத்துல வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஷோடச மந்திரம், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதுக்கு யார் வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் சொல்லலாம். அதுக்கு நம்ம சான்றிதழாக வந்து ஸ்டோரி பார்த்துருக்கோம் இல்லையா? ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு முசல்மான் நாமாச்சாரியார்ன்றதை பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவன் ரூப சனாதன கோஸ்வாமிகள் அவங்களாம் பிராமணராக பிறந்தாங்க, பட் வந்து முசல்மான் கிட்ட வேலை செஞ்சாங்க. அதனால அவங்க பேர் வந்து என்ன மாற்றிட்டாங்க, சகார மல்லிகா தபீர் காசான்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. அப்படி இருந்தாலும் சைத்தன்ய மகாபிரபு அவங்கள தன்னுடைய டிசைபிள், அதாவது சிஷ்யர்களா ஏத்திக்கிட்டு அவங்களுக்கு வந்து தீட்சை கொடுத்து வழி நடத்தினாரு இல்லையா? ஸோ அது மாதிரிதான் நம்மளும் வந்து என்ன பண்ணணும், என்ன சொல்றாங்க ஹெட்டிங்கே வந்து குரு, ஃபெய்த் இன் குரு அண்ட் ஷெல்டர் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அதனால திருப்பி திருப்பி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவை பத்தி சொல்றாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில வந்து அர்ஜுனன் கேட்ட கேள்வியெல்லாம் நமக்கோசம் தான், அவருக்கோசம் கேட்கல. இங்கே கொடுத்து சொல்லியிருக்காரு பாருங்க பிரபுபதா, ஸ்பீக்கிங் நாட் சிம்பிளி டு அர்ஜுனா. ஓகே, அவர் கேள்வி கேட்கறதெல்லாம் பதில் வந்து அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்ல, இந்த எல்லா மனித சமுதாயத்துக்கும் சொல்றாரு, ஹியூமன் ரேஸ். ஏன் நம்ம ஊருக்காருக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் சொல்றாரு. ஓகேவா? ஓகே, அதுதான் சொல்றாரு இந்த இடத்துல. இந்த சிஷ்டாஷ்டத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஐ நந்தன தனுஜ கிங்கரா பதிதா மாம் விஷமே பவாம்புதம் கிருப்பையா தவ பாத பங்கஜா. ஓகே, கிருப்பையா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சத்ரிஷம் விசிந்தைய. நான் தெரியாம அஜ்ஞானத்துல கீழே விழுந்துட்டேன், என்னை தயவு செய்து எடுத்துட்டு உங்களுடைய பாதத்துல ஒரு தூசியா வச்சுக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓம் நந்த மகாராஜா, ஓ சன் ஆஃப் நந்த மகாராஜா. அதாவது யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து கிருஷ்ணரை குறிக்குது. சன் ஆஃப் நந்த மகாராஜான்னா கிருஷ்ணரை குறிக்குது. அவரை நோக்கி யார், சைத்தன்ய மகாபிரபு பாடுறாரு இந்த பாட. யோசிச்சு பாருங்க, நான் தெரியாம என்னோட அஜ்ஞானத்துல வந்து நான் கீழே விழுந்துட்டேன், இந்த பிறப்பிறப்பு இந்த சக்கரத்துல விழுந்துட்டேன், தயவு செய்து என்ன பிக் பண்ணிட்டு உங்க பாத தூசியில பாருங்க, ஒரு பாத தூசியில வச்சிருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த நாளுக்கு நமக்கு நாலேஜ் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த பயமும் தேவையில்லை, இந்த சம்சார சாகரத்தை நம்ம வந்து ஈஸியாக கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஸோ அப்புறம் இன்னும் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து இசம் ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா படிச்சு தெரிஞ்ச விலாஸ் என்ன பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் ஒரு இசம், அதாவது கம்யூனிசம். இங்க வந்து மெயினா சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிசம் இஸ் வெரி ப்ராமினன்ட் இன் திஸ் வேர்ல்டு. பட் வேதங்கள்ல என்ன இசம் சொல்றாங்கன்னு பாருங்க. ஸ்ரீமத் பாகவதம்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீடு ஃபார் த ஸ்பிரிச்சுவல் கம்யூனிசம். இந்த கம்யூனிசம் வந்து இந்த இடத்துல வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி கம்யூனிசம் எல்லாம் நம்ம பேசுவோம் இல்லைங்களா, இந்த ஸ்பிரிச்சுவல் கம்யூனிசம் வேணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நாரதர் முனி அழகா, ஹரே கிருஷ்ணா, என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
இந்த எல்லா உலகங்களும் பாத்தீங்கன்னா இருக்கிற உலகத்துல இருக்க எல்லா நேச்சுரல் ரிசோர்ஸ் எல்லாமே கடவுள்கிட்ட இருந்து தான் படைக்கப்பட்டதுன்னு சொல்றார். ஓகேவா? சோ இத வந்து மனுஷன் எப்படி எடுத்துக்கிறான், மிருகங்கள் எப்படி எடுக்குதுன்றத வந்து பார்க்கலாம் பாருங்க. சோ இது எல்லாம் வச்சாலும் இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் எடுத்துட்டு போகும். உதாரணத்துக்கு இந்த என்ன ஒரு ஸ்டோரி, ஒரு இன்சிடென்ட் சொல்றாங்கன்னா, ஒரு தானியத்தை வந்து நம்ம தரையில போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல வச்சாலும் பாத்தீங்கன்னா அது வந்து சில பறவைகள் குருவிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு தேவையோ அதை மாத்திரம் எடுத்துட்டு போகணும் இல்லையா? பட் இந்த மனுஷன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா மெனி ஃப்ளோர் 10 to 20 பேக்ஸ் எடுத்துட்டு போவானா. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 15 to 30 பேக்ஸ் எடுத்துட்டு போவானா. ஓகே, அதனா பறவைகள் அந்த பிஜன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, they may eat 4 or 5 small grains ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பாத்தீங்கன்னா அன்ஈவனா இருக்கு, பேதம் இருக்கு இந்த இடத்துல. இதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் சிவிலைசேஷன் சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா. இதுக்கு வந்து என்ன சொல்ற பிரபுபாத பாருங்க, நமக்கு அந்த நாய்க்கு பூனைக்கு இருக்கிற அறிவு கூட நம்ம கையில இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே வந்து கடவுளுக்கு உரியது. நம்ம வந்து இப்படி நமக்கு அளவுக்கு அதிகமா எடுத்துட்டா நம்மள வந்து என்ன சொல்றாருன்னா இந்த இடத்துல திருடர்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ ஸோ எவ்ரி திங் இஸ் சஃபிஷியன்ட். இந்த உலகத்தை படைக்கும் போது கடவுள் வந்து எந்த பஞ்சமும் வைக்காம தான் பண்ணாரு. பட் இங்க என்ன ஆகுதுன்னா டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து தவறாகுது. ஓகே, நம்ம வந்து நமக்குள்ள வந்து நல்லா சமமா வச்சுக்கணுன்றத சொல்றாரு. ஏன் ஒரு நாட்டுல வந்து ஸ்டார்வேஷன் வருது, ஏன்னா இங்க வந்து இம்பர்ஃபெக்ஷன் இருக்குது. ஓகேவா? பெர்ஃபெக்ஷன் இருந்தா அப்போ வந்து எதுல இம்பர்ஃபெக்ஷனா இருக்கும்னு பாத்தீங்கன்னா இதை வந்து சரிப்படுத்தணும்னா நம்ம எங்க பெர்ஃபெக்ட் ஆகணும்னா பெர்ஃபெக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் கம்யூனிசம். அதை பண்ணா நம்ம எல்லாருமே வந்து எந்த ஒரு ஃபால்ஸ் ப்ராப்ரியேட்டர்ஷிப், நான் தான் ஓனர்ன்ற அகங்காரம் இல்லாம நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் ஈக்குவல் ஆகுது, எல்லாரும் நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் இன்னொரு உதாரணம் கொடுக்குறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியலப்பா, நான் அறியாமல் இருக்கேன் அப்படின்லாம் சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பிரபுபாதா ஒரு அழகான உதாரணம் கொடுக்குறாரு. ஒருத்தன் தவறு பண்ணிட்டு ஜட்ஜு முன்னாடி போறாரு, ஐயோ எனக்கு இந்த லா எல்லாம் தெரியவே தெரியாதே, நான் தெரியாம கொலை பண்ணிட்டேன்னு சொன்னா யாராவது சும்மா விடுவாங்களா? போப்பா நீ ஏதோ அறியாமல பண்ணிட்ட, போனா போட்டோன்னு சொல்லிட்டு விடுவாங்களா? சொல்லுங்க, எஸ் ஆர் நோ? விடமாட்டாங்க மாதாஜி. இல்லையா? பனிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா? ஆமா. எவ்ரி தப்பு பண்ணா அவன் வந்து he will be punished இல்லையா? ஸோ இந்த உலகமும் பார்த்தீங்கன்னா இதை வந்து எதுக்கு சொல்றாருன்னா we are lacking spiritual knowledge. we are lacking spiritual knowledge. ஸோ இந்த spiritual knowledge கொடுக்கறதுக்கு thousands of teachers வேணுமா, thousands of teachers வேணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம இந்த நாலேஜ் அக்கறை பண்ணிட்டு எவ்வளோ அளவுக்கு கொடுக்க முடியுமோ கிருஷ்ணரை வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லப்பா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணர் வந்து இந்தியாவில் பிறந்தாரு, அதனால கிருஷ்ணர் வந்து இந்தியாவுக்கு மாத்திரம்தான் கடவுள், அமெரிக்காக்கு ஆப்பிரிக்காக்கு இல்லைன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகேவா? ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் படைச்சது அவர் தான் இல்லையா. அதை வந்து 14வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கார், அகம் பீஜ பிதான்னு சொல்றோம் இல்லைங்களா, ஃபாதர் ஆஃப் ஆல் லிவிங் பீங்ஸ், விதை கொடுக்கும் தந்தைன்னு சொல்லிட்டு. ஸோ அதை இந்த இடத்துல வந்து இந்த பேதம் பார்க்கக்கூடாதுன்றத சொல்றார். ஓகே, ஸோ நம்ம எவ்வளோ அளவுக்கு தேவையோ அவ்வளோ அளவுக்கு உழைச்சா போதும். அதை தான் வந்து நாரதர் முனி இந்த இடத்துல சொல்றாரு, இட் இஸ் நாட் அவர் ப்ராப்பர்ட்டி. ஓகே, அதை தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் ஒன்று. இன்னும் knowing the fact is the knowledge and thinking that is my property is ignorance. இந்த சென்டென்ஸ் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. தெரிஞ்சுக்கிறது வந்து நாலேஜ், பட் எல்லாமே எந்த நினைக்கிறது வந்து அறியாமை, முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றார். ஏன்னா இதுக்கு எல்லாருக்கும் சொந்தக்காரர் யாரு, பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே, ஸோ வந்து ஸோ நம்மளோட இயற்கை என்ன, இதனோட கன்க்ளூஷன் எல்லாம் நம்ம எல்லாரும் வந்து ஆன்மீக லோகத்திலிருந்து வந்த ஜீவாத்மாக்கள், கடவுள்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள். நம்மளுடைய இயற்கை என்ன, சந்தோஷமா இருக்குது. பட் நம்ம எந்த இடத்துல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக விஷயத்துல வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா இது வந்து அசாஸ்வத துக்காலயம், இது வந்து மிருத்யு ஆலயம். இங்க வந்து எல்லாமே தற்காலிகமானது இல்லையா. சோ நம்ம எல்லாரும் பத்திரமா யார்கிட்ட திரும்பி போனோம், ஹரே கிருஷ்ணா, பகவான் கிட்ட போகணும். பகவான்கிட்ட போகும். கிட்ட போகணும் இல்லையா. விருப்பப்படுறோமோ இல்லையா, அது ஒரு நாள் நடக்கும் எல்லாருக்குமே, எப்போ என்னைக்குன்னு தான் தெரியாது. பட் நம்ம இப்ப வந்து அதை வந்து தயார் பண்ணிக்க கூடிய நிலையில இருக்கிறோம் இல்லையா. சோ
கிருஷ்ணர் தான் நம்மளுடைய தந்தை. ஆன்மீக நம்மளுடைய எல்லாருடைய தந்தை பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த பகவத்கீதான்றது ஒரு கம்யூனிட்டிக்கோ ஒரு தேசத்துக்கோ உகந்ததல்ல, இது எல்லாருக்கும் சொல்றாரு. பட் ஈவன் ஃபார் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, மிருகங்களுக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நம்ம இன்னும் வந்து நம்மளோட வேலை என்ன, இந்த அறியாமையில இருந்து வெளியே வரணும். ஓகேவா, நம்ம வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும், ஸ்ரவணம் பண்ணணும், ஆன்மீக குருவோட துணைக்கு எடுத்துக்கணும், அவர்கிட்ட போயிட்டு சப்மிசிவா கேள்வி கேட்கணும், பணிவாகவும் சேவை பண்ணியும் கேள்வி கேட்கணும். அப்படி இருந்தா நமக்கு ஞானம் வரும். ஞானம் வந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். நமக்குள்ள வந்து இருதயத்துல வந்து கிருஷ்ணர் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். தெரிஞ்சிட்ட பிறகு இந்த நாலேஜை எல்லாருக்கும் போய் கொடுக்கணும். டு ஸ்ப்ரெட் தி சுப்ரீம் நாலேஜ் டு ஆல் பீயிங்ஸ். இங்க வந்து ஹியூமன் பீயிங்ஸ் மாத்திரம் சொல்லல, ஆல் லிவிங் பீயிங்ஸ். அப்படின்னா நம்ம சாண்டிங்க சத்தமா சொல்லும் போது எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம ஹெல்ப் அந்த போய் கேக்குது அந்த சப்தமான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, இப்படி பண்றதுனால நமக்கு என்ன ஆகுது, in this way people may realize the true spiritual nature and the relationship between the spiritual god. ஓகே, அதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து எங்க போவோம், சாண்டிங் வந்து நல்லா பண்ணுவோம் இல்லையா. சாண்டிங் பண்ண நம்ம வந்து என்ன ஆகும், நம்ம மனசுல இருக்கிற அழுக்கு கலங்கங்கள் எல்லாம் போயிடும் இல்லையா. ஸோ அதை வந்து சாண்டிங் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. பதில் யாரும் சொல்லலையே. பண்ணலாம் மாதாஜி, மியூட்ல இருக்கோம். அன்மியூட் பண்ணலாம் பண்ணி தான் மாதாஜி, சொல்ல முடியும். பண்ணலாம். சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ஹரே ஹரே, ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. இது நம்ம வந்து ஒரு பிக்சர் பார்த்துருப்போம் இல்லைங்களா. நம்ம வந்து ஏன் வந்து அந்த ராட் இது வந்து, ஒரு நிமிஷம் அந்த பிக்சர் நான் தேடுறேன். நம்ம ஒரு பிக்சர் பார்த்துருக்கீங்களா, அது எல்லாரும் கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வாங்க. ஒரு மதம் பிடித்த யானை வந்து அந்த மனுஷனை வந்து தேடிட்டு வரும் இல்லையா. அவன் வந்து அந்த யானைக்கு பயந்துட்டு அந்த மரத்து மேல நிப்பா. அந்த மரத்து மேல பாத்தீங்கன்னா ஒரு கிளையில அவன் தொங்கிட்டு இருப்பான் இல்லையா. அந்த கிளையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிளையில பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, பாம்பு மேல பாம்பு இருக்குமா? ஒரு நிமிஷம் மாதாஜி, மேல வந்து எலியும் மேல இருக்கும், சுண்டலி எலி இருக்கும். இருக்கும் இல்லையா. மேல ஒரு எலி கருப்பு எலி, அந்த கீழே பாம்பு இருக்கும். பிக்சர் பாம்பு தெரியுதா இருக்கும். உங்களுக்கு? தெரியுது மாதாஜி, பிக்சர் தெரியுதா? தெரியுது. தெரியுதா? ஓகே, தெரியல. தெரியுதுன்னா சந்தோஷம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அந்த வெள்ளை எலி கருப்பு எலி இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிடிச்சிருக்க கிளைய வந்து சுரண்டிட்டு இருக்குது. அதாவது அது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு பகலை குறிக்குது இல்லையா. இரவு பகலை குறிக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே பார்த்தீங்கன்னா பல ஜந்து பாம்புகள், விஷ பாம்புகள் இருக்கு இல்லையா. அவன் பார்த்தீங்கன்னா அவன் தலைக்கு மேலே 2 விஷயங்கள் இருக்கு, நல்லா நோட் பண்ணுங்க. சைட்ல வந்து கடவுள் கை கொடுத்துட்டு இருக்காரு. அவன் தலைக்கு மேல எக்ஸாக்டா ஒரு தேன் கூடு இருக்கு, தேனீக்கள் இருக்கு. அதுல இருந்து சொட்டு சொட்டா தேன் விழுது. அது வந்து எங்க விழுது, அவன் நாக்குல விழுது. அவன் வந்து அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அந்த சந்தோஷத்துக்கோசம் அதைய நாக்க நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். நம்ம கூட பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறோம் ஒரு துளி சந்தோஷத்துக்கு. அந்த ஒரு துளி சந்தோஷம் வந்து பண்ண கஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து மறந்துடுறோம் இல்லையா. அவனுக்கு பாருங்க எந்த விதத்துல டேஞ்சர் இருக்கு. யானை இருக்கு, கீழே கொடிய ஜந்துக்கள் இருக்கு, அங்க இங்க பாத்தீங்கன்னா இந்த தேனி வேற அவனை கடிச்சிட்டு இருக்கு இல்லையா. இந்த கஷ்டத்துல அவன் வந்து எதை அனுபவிக்கிறான்? ஹரே கிருஷ்ணா.
டேஸ்ட்டுக்கு அவன் வந்து அதையும் சாப்பிடுறான், அந்த டேஸ்ட் சாப்பிடுறான். தேனுக்காக நம்ம பார்த்துட்டு கூட பாத்தீங்கன்னா தேனுக்காக. அப்படிதான் இருக்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் நான் சொல்றது ஓகே. ஸோ வந்து நம்ம வந்து இது தெரிஞ்சுக்கணும். நம்ம ரியலைஸ் பண்ணாதான் நம்ம வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து நமக்குள்ள மனமாற்றம் வரும். மனமாற்றம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன ஆகும், பக்தி வந்து ஸ்ரத்தையா பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதா மாதாஜி இப்போ இந்த பிக்சரு? இப்ப போயிடுச்சு தெரியுது திருப்பி. மாதாஜி. மாதாஜி இப்ப தெரியுது. தெரியுது மாதாஜி. இதுதான் வந்து நம்ம இன்னும் மாயைக்குள்ள இருக்கிறோன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த பிக்கல் புடுங்கல் கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் நம்மளை சுத்தி இப்படிதான் இருக்கு. பட் கடவுள் கை கொடுத்துட்டு இருக்காரு வாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இருப்பா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ஜாய் பண்றோம்னு நினைச்சிட்டு என்ஜாய் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நமக்குள்ளே இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம டோய்க்கும் மெசேஜா எடுத்துக்கணும். இன்னைக்கோட கிளாஸ்ல எடுத்துட்டு இன்னைக்கு ஏகாதசி புனிதமான நாள், பகவானுக்கு உகந்த நாள். நான் கூடுதலா நாம ஸ்மரணம் பண்ணணும். ஓகேங்களா? நாளைக்கு கூட நமக்கு வந்து 8வது அத்தியாயம் முடியுது. அப்போ இந்த புக்கு முடிஞ்சிடுது. ஆக்ஷன் இன் நாலேஜ் ஆஃப் கிருஷ்ணா நாளைக்கு செயலை பத்தி பேச போறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பிரம்ம சமிதை படிக்க ஆரம்பிக்கலாம் பொருளுரையோட. ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. So ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा to everyone. நம்ம நாளைக்கு ஹரே join கிருஷ்ணா பண்ணலாம். மாதாஜி. ஹரே Thank you very much, கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. हरे தேங்க்யூ कृष्णा. மாதாஜி. Happy ஏகாதசி to everyone. हरे कृष्णा. ஸோ நம்ம ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கலாம் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கூடுதல் ஜபம் தான் முக்கியம் இன்னைக்கு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.